கைஸ் இப்போ நம்ம வந்து ஸ்ப்ளெண்டர் என்னது 90s காலத்தில், அதாவது நம்ம அப்பா காலத்துலலாம் ஃபேமிலிஸ்க்குன்னு மோஸ்ட் அஃபோர்டபுள் பைக்னா இந்த பைக் தான். இந்த பைக்கை பற்றி எல்லாருக்கும் தெரியறதுக்கான ஒரு ஸ்டோரி இருக்கும். என் ஸ்டோரி என்னன்னா, என் மாமா வந்து இந்த பைக்கில் தான் குற்றாலம் கொண்டு போவார். அது இல்லாமல் இந்த கீரை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குண்ணே. கூட்டுறது ஃபுல்லாக பின்னாடி, உடைக்கிறது ஃபுல்லாக முன்னாடி. நினைச்சு அந்த சவுண்டு வளைக்கிறதுக்குலாம் சூப்பரா இருக்குண்ணா. அப்புறம் ரொம்ப ஈஸியா இருக்குண்ணா ஓட்டுறதுக்கு. அழகா எப்படிலாம் வளைக்கலாம் போலையா. அதாவது சின்ன சின்ன முட்டு சந்துக்குலாம் போயிடலாம் ஈஸியா. எங்கனாலும் சந்து பொந்துலாம் சுத்தலாம். வெயிட்டும் கம்மி. டேங்க் எவ்வளோ ப்ரோ? 12 வரும்னா. இதோட ஸ்பெஷல் மைலேஜ் நல்லா இருக்குண்ணா. இது மைலேஜ் அதனால தான் வந்து ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி. லைட்லாம் இந்த ஃப்ரண்ட் இதெல்லாம் சரி. அப்புறம் என்ன, லைக்கை போட்டு ஃபாலோ பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தாங்க ப்ரோ.